வணக்கம். இந்த வீடியோவில் Deutz Fahr Agrolux 70 70 HP கேட்டகரியில் 70 HP வண்டி 2 வீல் டிரைவ். இதனுடைய 5 கொத்து கலப்பை எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, மைலேஜ் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாங்க. Deutz Fahrல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மாடல் வருதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரோமேக்ஸ், அக்ரோலக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா அக்ரோலக்ஸ், இது பார்த்தீங்கன்னா அக்ரோலக்ஸ் 70 HP வண்டி. இதில் PTO பார்த்தீங்கன்னா 60 HP அவுட்புட் கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சிங்க்ரோமேக்ஸ் கியர் பாக்ஸுங்க. அதாவது 12 ஃபார்வர்ட் 3 ரிவர்ஸுங்கிற ஆப்ஷனோட வரும், சூப்பர் ஸ்பீடோட வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 சிலிண்டர் இன்ஜினுங்க. 3 சிலிண்டர் 3000 cc 2200 இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎத்தில் இயங்கக்கூடிய ஒரு தரமான இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க Deutz Fahr நிறுவனத்துடைய. பாருங்கள் எந்த அளவுக்கு டெப்த்து போகுதுன்னு. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுங்க Deutz Fahr. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியரில் வந்து 16.9க்கு 30 அப்படிங்கிற டயர் சைஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5க்கு 16 அப்படிங்கிற டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியலில் பெரிய டயர் இருக்குங்காட்டி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. ஆப்ரேட்டட் கியர் பார்த்தீங்கன்னா மீடியமில் 3rd கியரில் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. 14 RPM செட் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு RPM செட் பண்ணி இந்த கியரில் ரன் பண்ணும்போது இந்த அளவுக்கு லோடுங்க, அதாவது பாருங்கள் இந்த அளவுக்கு டெப்த்து போகுதுன்னு. இந்த டெப்த்தில் ஆப்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு மணிக்கு 5 லிட்டர் டீசல் குடிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மைலேஜ் லெவலில் பரவாயில்லைன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. RPM ட்ராப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மினிமம் தாங்க. ஒரு RPM அந்த ரேஞ்சில் ட்ராப் ஆகிறதா சொல்லியிருக்கிறாங்க. RPM ட்ராப் பற்றி பெருசாக ஒன்றும் இஷ்யூஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஸ்டேரிங் டைப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பம்ப் டுவல் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங்கு. டேர்னிங் பார்த்தீங்கன்னா வீலோடைய டேர்னிங் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பிரேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயில் இமர்ஸ் டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளச்சு பெடலு பிரேக் பெடல்லாம் பார்த்தீங்கன்னா சஸ்பெண்டட் பெடல்ஸுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கார் ஃபீலிங் இருக்கும். வாழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. 70 HP வண்டி இது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோ பதில் இந்த வண்டியோடைய பனானா மல்ச்சிங் பர்ஃபார்மன்ஸ், வாழைக்காடு எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, மைலேஜ் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக்கும் தெரிஞ்சுக்கலாங்க. வண்டி ஆப்ரேட்டிங்கெல்லாம் எப்படி இருக்குது என்னதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா சேம் 603 இந்த Deutz Fahr 70ங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா 503 Deutz Fahr Agrolux 50 இந்த டிராக்டர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. கிளச் பார்த்தீங்கன்னா டபுள் கிளச்சுங்க. PTOக்கு தனி இண்டிபெண்டன்ட் கிளச் வந்துடுது. அதுபோக பார்த்தீங்கன்னா கியருக்கு தனி கிளச்சுங்க, டபுள் கிளச்சு. அதுபோக PTO ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் 6 லைன்ஸ் சாப்பிட்டுதாங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 540 750 வருதுங்க PTO ஆப்ஷனு. வண்டியோடைய டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 2500 kg வருதுங்க. இதில் லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2250 kg வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள் வண்டி எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு. உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வண்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு உங்கள் வண்டி பர்ஃபார்மன்ஸ் தருது, மைலேஜ் என்னங்கிறத. வண்டியோடைய டைமென்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. வண்டியோடைய அதாவது கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது கிரவுண்டுக்கும் உங்களுக்கு ஆக்சலுக்கும் அந்த ரேஞ்சுக்கு கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அடி 4 இன்ச் கொடுத்துருக்காங்க, அதாவது 400 mmங்க. வண்டியோட லென்த்து பார்த்தீங்கன்னாங்க 3315 mmங்க. அடிக்கணக்கில் பார்த்தீங்கன்னா 10 அடி 10 இன்ச் வருதுங்க. வண்டி லென்த்து தான் கொஞ்சம் அதிகங்க. வண்டியோட டோட்டல் அகலம்னு பார்த்தீங்கன்னா 7 அடி 10 இன்ச் வருதுங்க, அதாவது 2400 mmங்க. இந்த ரேஞ்சில் வந்து அகலம் வருது. வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 6 அடி 5 இன்ச் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு வீல் பேஸ் கொடுத்துருக்குறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா டெய்லர் பர்ஃபார்மன்ஸ்க்கெல்லாம் ஃப்ரண்ட் லிஃப்டிங்கும் இருக்காதுங்க, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஆயில் கெப்பாசிட்டியும் அதிகங்க. டர்போ யூனிட் இருக்குது, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. இந்த வண்டி பனானா மல்ச்சிங்கெலாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 70 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு இந்த வண்டியோடைய ரிவர்சபிள் எம்பிக்லோ பனானா மல்ச்சிங் இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போடுறேங்க. இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.